நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகி கஸ்டமர் என்ன கேட்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுடைய மெனு சென்ட் பண்ணுங்கள், அதிலேருந்து நான் செலக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படிம்பாங்க. நானும் அவங்களுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்ன ஹெல்தி வெரைட்டிஸில் இவ்வளோ இருக்குது, ப்ரௌனிஸ் பிளாண்டீஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க அப்படிம்பாங்க. ஸோ இதில் எனக்கு அசார்ட்டடாக ஒன்று கொடுங்க அப்படின்னா, பட் நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு மினிமம் குவான்டிட்டின்னு இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அவங்க அதுலேருந்து ப்ரௌனிஸ் பிளாண்டீஸ் இந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்தி வெர்ஷன் ப்ரௌனிஸ், அப்புறம் வந்து நார்மல் ப்ரௌனியில் ட்ரிபிள் சாக்லேட், அப்புறம் வந்து ப்ரௌன் பட்டர் பிளாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சி ரிப்பீட்டடாக நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரீமியமான ப்ரௌனிஸை நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை, ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய இந்த 2 days ப்ரௌனி ஆஃபரை நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் வந்து உங்கள் எல்லாருக்காகவுமே நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது June 3 ஈவினிங் 6 PM வரைக்கும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.